கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு பெற்றோராகிய உங்களுக்கும் கூட கர்த்தருக்குள் ஸ்தோத்திரங்களையும் வணக்கங்களையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோராயிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்து உங்கள் பிள்ளைகளை நல்ல பள்ளிகளை சேர்த்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்து சமுதாயத்திலே சிறந்த ஒரு அதிகாரியாக பார்க்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திலே நீங்கள் அந்த பிள்ளைகளை நல்ல பள்ளியிலே சேர்ப்பது உண்டு. அன்பு பெற்றோராயிருக்கிற உங்களுக்கு இந்த நாளிலே ஒரு நற்செய்தியை நான் அறிவிக்கிறேன். பெற்றோராயிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நான் சொல்லுகிற ஒரு பள்ளியிலே நீங்கள் சேர்க்க வேண்டும் என்கிறதை இந்த நாளிலே உங்களுக்கு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நான் அந்த பள்ளிக்கூடத்தை பற்றியும் பள்ளியின் விவரங்களை பற்றியும் நான் அறிவிக்கிறேன். கவனமாக கவனியுங்கள். பள்ளியின் பெயர் பரலோக அரசாங்க பள்ளி. பள்ளியின் பிரின்சிபல் பிதாவாகிய தேவன். பள்ளியின் ஹெட்மாஸ்டர் இயேசு கிறிஸ்து. பள்ளியின் டீச்சர் பரிசுத்த ஆவியானவர். பாட புத்தகம் பரிசுத்த வேதாகமம். இந்த பாடப்புத்தகம் எந்த பாடத்திட்டத்தின் கீழே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், பரிசுத்தம் என்கிற பாடத்திட்டத்தின் கீழே மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பாடவேளை 2 பாடவேளை, ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. சீருடை வெள்ளை அங்கி, வகுப்பறை பரிசுத்த சபை, பரீட்சை விசுவாச பரீட்சை. இப்பொழுது பரலோக அரசாங்கத்தின் பள்ளியின் முக்கிய குறிக்கோள்களை நான் சொல்லுகிறேன். கவனமாக கவனியுங்கள். இந்த பள்ளி எல்லா மாணவர்களையும் இயேசுவை போல மாற்றுதலை முக்கிய குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு தரமான பரிசுத்த வாழ்வை கொடுத்து பரலோகில் சேர்த்தல் இந்த பள்ளியின் ஒரு முக்கிய அம்சமாகும். அனைத்து மாணவர்களுக்கும் தகப்பனையும் தாயையும் கணம் பண்ணுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரிக்க செய்து அவர்களை பரிசுத்தமாய் வாழ நாங்கள் பழக்குவிக்கிறோம். மாணவர்கள் பாவத்தை குறித்து விழிப்புணர்வு உண்டாக்க சிறப்பு ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பாடம் கற்றுத்தரப்படுகிறது. மாணவர்கள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், விசுவாசம், சாந்தம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், தயவு, நற்குணம் போன்ற ஆவியின் கனிகளை கொடுக்க தினமும் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்படுகிறது. எங்கள் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களும் பாவத்தை மேற்கொள்ளுவது எப்படி, பிசாசை எளிதாக வீழ்த்துவது எப்படி என்பதற்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மாணவர்களுக்கு வீட்டுப்பாடம் தினமும் அளிக்கப்படுகிறது. தினமும் 1 மணி நேரம் ஜெபிக்க வேண்டும். தினமும் 1 மணி நேரம் வேத தியானம் பண்ணி வர வேண்டும். மாணவர்களை பரலோக அரசாங்க பள்ளிக்கு அழைத்து வர சிறந்த வாகன வசதி உண்டு. அதுதான் பரிசுத்த சபை. மாணவர்களுக்கு இலவச சலுகையாக இரட்சிப்பு, ஆவியின் கனிகள், வரங்கள் ஆகியவை இலவசமாக தரப்படுகிறது. எல்லா மாணவர்களும் ஜெயம் பெற்று சிங்காசனத்தில் இயேசுவுடன் அமர்வதற்கு பண்ணுவதே இந்த பள்ளியின் முக்கிய குறிக்கோள் அம்சமாகும். கடைசியாக நான் அறிவிக்கிறேன். மாணவர்களுக்கு சிறப்பாக ஊழியம் செய்வது எப்படி, ஆத்தும ஆதாயம் செய்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. ஆமென். அன்பு பெற்றோராகிய உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் கூட உங்கள் பிள்ளைகளை இந்த பள்ளிகளை நீங்கள் சேர்ப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த பிள்ளை சமுதாயத்திலும் உயர்ந்த அதிகாரியாக மாறும். விசேஷமாக தேவனுடைய பார்வையிலும் கணம் பெற்ற ஒரு பாத்திரமாக உங்கள் பிள்ளைகள் மாறும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அப்புறம் என்னங்க, சீக்கிரமாய் வாங்க, அட்மிஷன் நடைபெறுகிறது. 100% உங்கள் பிள்ளைகள் பரிசுத்தமாக வாழ நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் தேவனால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு பாத்திரமாக
தேவன் உங்கள் பிள்ளைகளை மாற்றுவார். உங்களுடைய பெயரையும் தேவன் பெருமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.